ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மருதாணி வச்சுருக்கிறேன். எனக்கு மருதாணி வைக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இலை பறித்து அரைச்சி தான் வச்சுருக்கிறேன். கோன்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. கோன்லாம் வச்சேன்னா எனக்கு தோல் அப்படியே உரிச்சிக்கிட்டு வரும். தீபாவளி அப்போ கூட என்னால் மருதாணி வச்சுக்கவே முடியல, டைமே கிடைக்கல. இன்றைக்கி கொஞ்சம் மருதாணி கிடச்சிது, அதான் அரைச்சி வச்சுருக்கிறேன். எவ்வளோ நல்லா பிடிக்கிற மருதாணி வச்சாலும் என் கைக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு கலராக தான் பிடிக்கும். இந்த மருதாணி எப்படி பிடிக்குதுன்னு நாளைக்கு நம்ம இதை க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாப்பா இன்னும் பார்க்கல நான் மருதாணி வச்சதை. இப்போ என்னை பார்த்துட்டு எனக்கும் வேணும்னு வம்பு வளர்ப்பாங்களா என்னன்னு தெரில. மருதாணி இல்லை, கொஞ்சம் தான் கிடச்சிது, இவ்வளோதான் மீதி இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மருதாணி வச்சுக்கிறது பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் கையை க்ளீன் பண்ணிட்டு எனக்கு எப்படி பிடிச்சிருக்கு, டார்க்காக பிடிச்சிருக்கா, எப்பயும் போல் லைட்டாக தான் பிடிச்சிருக்கான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வச்ச மருதாணி எப்படி சவந்திருக்கு பாருங்கள். எனக்கு நான் சொன்ன மாதிரி ஆரஞ்சு கலராக தான் சவந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு நம்ம உடனே தண்ணியை ஊற்றி கழுவக்கூடாது. லைட்டாக கோகோனட் ஆயில் வச்சு தடவணும். அப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு நிற்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோகோனட் ஆயில் தான் தடவணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கழுவிக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் டார்க்காக பிடிக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இந்த அளவு தான் பிடிக்கும். நல்ல மருதாணி நல்லா டார்க்காக பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த மருதாணி வச்சாலும் எனக்கு மட்டும் இந்த மாதிரி தான் பிடிக்கும். ஏன் இந்த மாதிரி பிடிக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ, பை.